ஆன்ல இருக்கு. இங்க பாரு ஓடிட்டு இருக்கு பாரு வீடியோ நம்பர் ஓடுதா கீழ. நான் போற மேல இருந்து அப்படியே கவர் பண்ணிட்டே இரு. இது ஆமா ஆமா. வாங்க. வா விசா. இது வேற நீ. இது இந்த ப்ரூவ் பண்ணியல சுசியே. அதனால அவனுக்கு பஞ்சாயத்து இருக்கா. யாருக்கு? அப்பா எங்க இருந்து தவ போறீங்க? சரி ஓகேயா? ஓகே கீழ குதிச்ச உடனே திருப்பி மேல வரணும். சரி ஒட்டி உடம்பு கூட்டி போயிடுவான். நீ தேவையில்லாத பஞ்சாயத்து அது குளிக்கணும்னு வந்தவன். சரி நீங்க கொஞ்சம் வாங்க. என்ன அப்பா இந்த கிணறுலயா நீங்க அன்னைக்கு குளிச்சீங்க? அதுல நிக்க முடியுதா? எவ்வளவு ஆள தெரியும் அது? எனக்கு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. எடுத்துட்டியா? மூணு லிட்டர் இருக்கு பார்த்து வாங்க. டேய் இருடா ஏன்டா நல்லா இருந்துச்சப்பா. குடி பாப்போம். வாங்க சொல்லியா.